தமிழ் சினிமாவுக்கு டோட்டலாவே ஒரு புதுசா டைம் மிஷின் கதையை துணிச்சலோட எடுத்த இயக்குனர் ரவிக்குமார் சுவாரஸ்யமா ரசிக்கும்படி கொடுத்திருக்காரா? ரசிகர்கள் இந்த படத்தை எந்த அளவுக்கு ஏத்துக்கிட்டாங்க என்பது பத்தி இப்ப பாப்போம். சொந்த தொழில் செய்ய நினைச்சு வங்கிய லோனுக்கு படியேற ஹீரோ விஷ்ணு, ஜோதிடத்தை நம்பி பிழைப்பு நடத்தும் அவரோட ஃப்ரெண்டு கருணாகரன் 2 பேரும் தான் படத்தோட முக்கிய கதாபாத்திரங்கள். இந்த நிலையில பணக்கார காதலியோட வற்புறுத்தலுக்கு இணங்க அவரோட தொழிலதிபர் கனவை மூட்டை கட்டி வச்சுட்டு வேலைக்கு போலான்னு விஷ்ணு முடிவெடுக்கிறப்போ திடீர்னு அதிர்ஷ்டவசமா ஒரு டைம் மிஷின் கிடைக்குது. விஷ்ணு, கருணாகரன், விஞ்ஞானி பார்த்தசாரதி ஆகிய 3 பேரு கிட்ட சிக்கிய இந்த டைம் மிஷினை விஞ்ஞானி பார்த்தசாரதி அபகரிக்க நினைக்கிறப்போ தற்செயலா அவருக்கு கரண்ட் ஷாக் ஆகி கோமாலுக்கு போயிட்டாரு. அதை அடுத்து இந்த டைம் மிஷினை வச்சு விஷ்ணுவும் கருணாகரனும் செய்யும் லூட்டி தான் இந்த படத்தோட முதல் பாதி. இந்த நிலையில டைம் மிஷின் மூலம் கடந்த காலத்துக்கு போன கருணாகரன் ஒரு சிறு மாற்றத்தை தெரியாம செஞ்சிட்டதுனால விஷ்ணுவோட குடும்பத்துக்கும் அவரோட காதலி மியா சார்ஜோட குடும்பத்துக்கும் பெரும் விபரீதங்கள் நடந்துடுது. இந்த விபரீதத்துல காதலி மியா சார்ஜி விளக்குறாரு விஷ்ணு. இந்த நிலையில கோமாவுல இருந்து மீண்டு வர விஞ்ஞானியோட உதவியால எல்லா சிக்கலையுமே விடுவிக்க நினைக்கிறப்ப விஞ்ஞானிய வில்லன் சுட்டு கொன்றாரு. டைம் மிஷினும் துப்பாக்கியும் குண்டுபட்டு ரிப்பேர் ஆகிடுது. இதையடுத்து அவங்களோட சிக்கல்ல இருந்து விஷ்ணுவும் கருணாகரன் எப்படி மீண்டு வர்றாங்க அப்படிங்கறதா இந்த படத்தோட மீதி கதை. வெண்ணிலா கபடி குழு, ஜீவா என சிறப்பான கதையம்சம் உள்ள படங்களை தேர்வு செஞ்சுட்டு வர விஷ்ணுவுக்கு இந்த படம் ஒரு மைல் கல்ட்டே சொல்லலாம். முதல் பாதியில ஜாலியான நடிப்பையும் 2வது பாதியில பரபரப்பான நடிப்பையும் ஒருங்கை வெளிப்படுத்தி இருக்காரு. காதலி கிட்ட கொஞ்சல், வில்லன் கிட்ட மோதல், ஜெயபிரகாஷ் கிட்ட படும் அவமானம் என விஷ்ணு அடுத்த நிலைக்கு போயிட்டாருன்னு சொல்லலாம். படத்தோட கலகலப்பு ஒட்டுமொத்த குத்திக்கு எடுத்துக்கிட்ட கருணாகரன் படம் ஃபுல்லாவே நகைச்சுவைக்கு பஞ்சம் இல்லாம அவரோட நடிப்பை வெளிப்படுத்திருக்காரு. சீரியஸான காட்சியிலும் காமெடி செஞ்சு அனைவரையும் ஆச்சரியப்படுத்திருக்காரு. நாயகி மியா சார்ஜுக்கு நடிப்பதற்கு வாய்ப்பு கம்மியா இருந்தாலும் டைம் மிஷின் மூலம் கடந்த காலத்துக்கு போய் அவங்களையே பார்த்து ஆச்சரியப்படும் காட்சிகள் அசத்திருக்காங்க. ஜெயபிரகாஷ், பார்த்தசாரதி, வில்லன் ரவிசங்கர் என குறைவான கேரக்டர் தான் படத்துல. ஆனாலும் எல்லாருமே சிறப்பா நடிச்சிருக்காங்க. நட்புக்காக சிறப்பு தோற்றத்துல 2065ஆம் ஆண்டோட விஞ்ஞானிய வரும் ஆர்யாவும் அவரோட பங்குக்கு இந்த படத்துல அசத்தலா நடிச்சிருக்காரு. படத்தோட ஆரம்பத்திலேயே டைம் மிஷின் பத்தி விஞ்ஞானி கேரக்டர் மூலமா இயக்குனர் தெளிவா விளக்கிட்டதுனால பாமரருக்கும் இந்த படம் புரியும் வகையில இருந்தாலும் செத்தவர்கள் மீண்டும் உயிரோடு வருவது, வில்லனை சுட்டுக் கொள்ற போன்ற காட்சிகள் குழப்பத்தை உண்டு பண்ணுது. இருப்பினும் பரபரப்புக்கு பஞ்சம் இல்லாம படத்தை கடைசி வரைக்கும் கொண்டு போன இயக்குனருக்கு பாராட்டுக்கள். ஹிப்ஹாப் தமிழ ஆதியோட இசை, வசந்தின் ஒளிப்பதிவு ஆகியவை ஓகே. மொத்தத்தில் இன்று நேற்று நாளை அனைத்து தரப்பினர்களையும் கவரும் ஒரு பொழுதுபோக்கு படம். மேலும் சினிமா செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும்.